அழாத தேவி. உட்கார். தேவி உட்காரு. அழாத தேவி. தேவி பொண்ணு இல்ல தேவி, எல்லாமே சரியாயிடும். கயல் எல்லாத்தையும் பாத்துக்குவா. ஆமா தேவி, எதை நினைச்சு கவலைப்படாத. இந்த மாதிரி நேரத்துல நீ அழக்கூடாது. தேவி எல்லாமே யோசிக்காத. இல்லம்மா, அதான் சொல்றேன், விக்னேஷ பாக்கணும். நீ எதையும் நினைச்சு டென்ஷன் ஆகாத தேவி, அமைதியா இரு. தேவி என்ன மன்னிச்சிட்டு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நானே இது சரி பண்ணிடுறேன். நான் மாப்பிள்ள கிட்ட கையில கால விழுந்தாத அன்போட சொல்லி கேக்குறேன். உன்னை ஏத்துக்க சொல்லி அவர்கிட்ட கையேந்தி பிச்சை கூட நான் கேக்குறேன். நீ ஃபீல் பண்ணாத. அவர் உன்னையும் புரிஞ்சுப்பாரு, நம்ம குடும்பத்தையும் புரிஞ்சுப்பாரு. இவ்வளவு நடந்ததுக்கு காரணம் நான் தானே. என்ன மன்னிச்சிடு தேவி, என்ன மன்னிச்சிடு. என்ன இப்படி கஷ்டப்படுத்துற? ஏண்டா தங்கச்சி மேல இவ்வளவு பாசம் உள்ளவன் எதுக்குடா அவ்வளவு ஆத்திரமா போய் அங்க பேசிட்டு வந்த? அம்மா, எதுக்கு நீ முதல்ல குடிச்சிட்டு அங்க போன? அம்மா, நான் ஏன் குடிச்சுன்னு சொன்னா? ஐயோ, குடி குடி குடி, அதுதானே உன்னோட பிரச்சனை. நீ பண்ற தப்பே அதுதான்டா. என்னைக்கு நீங்க குடிய விடுறீங்களோ அப்பதான் நம்ம குடும்பமே நல்லா இருக்கும். ஆமா மாமா, இனி குடிக்காதீங்க. இனிமே சத்தியமா அந்த கர்மத்து மேல கை வைக்க மாட்டேன். தேவி கண்ணு, நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் போய் மாப்பிள்ளை கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். நான் சொல்றத கேளு. சொல்லுடா.